ஆடாம வாடி நான் ஆடி நிற்கிறேன். நைட் ஆகிட்டுனா என் பெஸ்டிக்கு நடுங்க ஆரம்பிச்சிடும். மேக்கப் புரியாமல அடிச்சு அவரு இங்கே வர்றான். எங்கடா வர காளி ஆளை பாரு. எங்கே அவனை ஹெல்மெட்டு பொரடியில் அடிச்சுட்டு வராங்க என் பெஸ்டி. ஆஹா போலீஸ்காரங்க. அப்படி ஃபைன் போட்டால் காசு கட்டிடு. எங்கடா போகிற? போ தாத்தா குறுக்காந்துட்டான், அவன் குறுக்காந்துட்டாங்கிறான் பாருங்க. கதை கட்டுறான். லிப்ஸ்டிக்லாம் வாங்காத, சூப்பர் மார்க்கெட்டில் இருக்காது. அதெல்லாம் போயிட்டு என்ன வேணுமோ வாங்கிட்டு வா. நானும் தான் வரேன் போ. அவன் சூப்பர் மார்க்கெட்டில் லிப்ஸ்டிக் இருக்காதுன்னு நினச்சேன், மாடியில் இருக்குது. சரி ஐப்ரோ பென்சிலு லிப்ஸ்டிக்கு வண்டியை வளைச்சிட்டு வர நீ வாங்கிட்டுரு. இருடி வர வளைச்சிட்டு வரடி. ஃபேன்சி ஸ்டோரை பார்த்தாலே ஏன் தான் இப்படி போகிறாங்கன்னு தெரியல லேடிஸ்லாம். இன்னும் என்னென்ன வாங்கணும் அவ்வளோதானே. தீவனம் இதெல்லாம் தீவனம்லாம் தீவனம் உனக்கு தான். சாவிங்களா ஆடாம வாடி நான் ஆடி நிற்கிறேன். எப்போ போய் எப்படா வர்றது? நைட் ஆகிட்டுனா இவளுக்கு நடுங்குண்டா. அவளுக்கு நைட் ஆகிட்டுனா என் பெஸ்டிக்கு நடுங்க ஆரம்பிச்சிடும். ஆமாம் ஐயோ மேக்கப் புரியாமல அடிச்சு அவரு. ஏறு ஏறு ஏட்டியா ஏறு. இந்தா எப்படி டேய் போடா டக்குனு. எம்மே சீக்கிரம் வா, பெட்ரோல் பங்கு வா. அவன் மாமா நிற்கிறான்டி. என்னோட மாப்பிள்ள தான் என் பெஸ்டியோட மாமா. ஹலோ நண்பன் நம்பிசலாம், எப்படி இருக்கேன்? நான் ரொம்பவே நலம். இதாங்க என்னோடய கோப்ரோ ஃபஸ்ட்டு விளாக். கோப்ரோ என் பெஸ்டி வாங்கி கொடுத்துட்டா. அதனால் ஒரு வீடியோ கண்டிப்பாக போகணுன்னு நினச்சேன். அதனால் இப்போ திருவாரூர் போகிறோம். என் பெஸ்டிக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கணும். அப்புறம் வண்டி ஒன்று எடுக்க போகிறேங்க. வண்டி ஒன்று எடுக்க போல, சரணோட வண்டி பழைய வண்டி இப்போ தான் சீர் பண்ண போட்டிருக்கான். அதை அப்படியே எடுத்துகிட்டு வரலான்ட்டு போகிறோம். நான் என் பெஸ்டி எல்லாம் என் பெஸ்ட்டுக்கு அப்படியே ஏதோ திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சொன்னான். அதையும் வாங்கிட்டு வர வேண்டியதாங்க. இந்த ஆங்கிள் கரெக்டாக இருக்கா, இந்த வீடியோ ஓகேவா? ஆனால் மைக்கு மட்டும் வாங்கணும். மைக்கு வாங்கிடுவேன். இது வந்து பழைய மைக்கு எடுத்து தான் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு வீடியோலாம் ஓகேவா என்னான்னு பார்த்து சொல்லுங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ட்ரிப்புக்கு பேட்டரிலாம் அவ்வளோ எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. ட்ரிப்புக்கு தேவையான அனைத்தும் அவ்வளோ வாங்கி கொடுத்துட்டாங்க. இனிமேல் கவலையே இல்லை. பார்ப்போம் திருவாரூர் போயிட்டு என்ன ஃபன் நடக்குதுன்னு. வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெட்ரோல் போட்டு போக வேண்டியதாங்க. ஃபஸ்ட்டு விளாக் நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே தேங்க்ஸ் எல்லாருக்கும். ஐயோ என்னடா இது பொட்டுன்னு அடிச்சுட்டு போகுது, கேமராவில் அடிச்சிருக்க போகுது. இப்போ தான் வாங்கியிருக்கேன் கேமராவே. உண்மையாக நான் நினச்சி கூட பார்க்கலங்க எனக்கு கேமரா திடீர்னு வாங்கி கொடுப்பேன்ட்டு. கோப்ரோ 12 வாங்கி கொடுத்துட்டா. நான் 11 தான் எதிர்பார்த்தேன் வாங்கி கொடுப்பாளோ அப்படின்ட்டு. பட் அவர் 12 வாங்கி கொடுத்துட்டா. அதுக்குள்ளே எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துட்டாங்க. பெட்ரோல் காசு கொடு, பெட்ரோல் காசு, பெட்ரோல் காசு குர்ரி. சரி இப்போ நிறைய பேர் டி ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் ஃப்ரெண்டு ப்ரோ, நாங்களாம் அப்படி தான். அவனு என்ன டாப்போட டீ போடும், அவ்வளோதான். அப்படி தான் இருக்கணும். 200 போடுறா. அந்த பையன் வரானா இல்லையாடா? அந்த கோமலாப்ட பைய, அந்த குண்டன் சென்னை போயிட்டானா? அவனுக்கு 150 ரூபா மொத்தம். 150 ரூபாய்க்கு போதுமான கையில் வந்துட்டேன். 350 ரூபா கொடு. அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு. பாக்கி எப்படி கொடு, நாங்கள் போகிறோம். போயிட்டுருக்கோம். வாடா. வடவாதி மங்கலம் வரையா தானே? வடபாதி தானே? ஆமாம். பிடிச்சிக்கடி. வா ப்ரோ, வா ப்ரோ. அப்படி போனால் திருத்தரை பூண்டிடியா? உனக்கு தெரியாதுல்ல, லூஸு பைத்தியத்தெல்லாம் வச்சுட்டு அழைச்சிட்டு போகிறேன். எதுலேருந்து விட்டேன்? இவ்வளோ என் பெஸ்ட்டு ஏன் டீ சொல்லி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்புறம் நான் சின்ன வயசுலேருந்து அப்படி சொல்லி பழகிட்டேன். சின்ன வயசுல விவரம் தெரிஞ்சதுலேருந்து சரி அவள்கிட்ட பேசி அப்படி பழகிட்டேன். அதனால்
திடீர்னு எப்படி வாங்க போங்கன்னா பேச முடியும், வா போகணும் பேச தெரியாது நமக்கு. என்னோடய தோழி ப்ரோ அதெல்லாம் அவள் கண்டுக்க மாட்டான். அவளுக்கு பிடிச்சது மாரி தான் நான் இருக்க முடியும். ஸோ அப்படி தான், நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க, அது தப்பாக நினைக்க வேண்டாம். நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் ட்ரிப்பு போகிறோம், அதுக்காக தான் எல்லாமே ஒன்று ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சொல்லிட்டேன். திரும்ப நான் சொல்ல முடியாது. இனிமேல் விளாகு கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துடும். ஒன்று ஒரு நாள் வீடியோ கண்டிப்பாக போட்டுருவாங்க, கவலைப்படாதீங்க. இதான் எங்கள் ஊர் கோட்டூர். கோட்டூர் வந்துடுறீங்களா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என் வெஸ்டி இது வரைக்கும் அழைச்சிட்டு போனது இல்லைங்க இந்தமாரியெல்லாம் வீடியோலலாம். நீங்களே உங்களுக்கே தெரியும், இதுதான் புதுசு, உங்களுக்கும் இது புதுசு தான் பார்க்குறவங்களுக்கும். இங்கே வர்றான். எங்கடா வர காளி ஆளை பாரு. ஸ்கூல் பிள்ளைகள்ட்ட வண்டியை கொடுத்து விட்ருக்கானோ. இந்தமாரிலாம் ஸ்கூல் பிள்ளைங்க எதுக்கு தான் வண்டியை கொடுக்குறான்னு தெரியலங்க. எனக்கெல்லாம் இப்போ தாங்க நானே ஓட்ட வந்துட்டேன். ஆனால் காலேஜ் இதேப்பா செகண்ட் இயர் வரைக்குமே வீட்டில் வாங்கி கொடுக்கலப்பா வண்டியெல்லாம். ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல இவங்கெல்லாம் கோமாளி. எங்கள் ஊர் பையன் தான் எவனாலும் வந்து கேட்கட்டும், மோரை உடச்சி விட்றான். அப்படியே துமுறா போகிறான் பார்த்தீங்களா. இங்கே இந்த பிள்ளைங்கெல்லாம் உனக்கு பாய் சொல்கிறாங்க. நீ பாயா? ஆமாம் நீ பாய் தான். நீ உண்மையாகவே பாய் தான். அங்கே அவனை எல்லாம் மகரா எப்படி சொல்லிட்டு வராடு. எப்பா இங்கே வந்தாலே வெறும் பள்ளமாக தான் இருக்குது. சரன்னு போயிட்டாங்க. இடி வேகமாக போனாலும் திட்டுறாங்க. அவங்க பாருங்க ஜெட்டாக பறந்துட்டாங்க. உடனே அழைச்சிட்டு போய் கடுப்பாகுது. எங்கடி போயிட்டாங்க சொல்லுன்னு. வேகமாக போவா. விழுந்துட்டினா அப்புறம் என்னை திட்டக்கூடாது. கீழே பறந்து விழுந்துட்டினா அங்கே பாரு அவங்க எங்கே போயிட்டாங்க பேர். ஒரு வழியாக திருவாரூர் வந்தாச்சுங்க. ஐயோ ஹெல்மெட் உடஞ்சி போயிருக்குன்னு நினைக்கிறேங்க. புரடியிலே அடிச்சுட்டு வரா ஹெல்மெட். என் தலையில் அடிக்க நினப்பில் ஹெல்மெட்டு புரடியில் அடிச்சுட்டு வராங்க என் பெஸ்டி. அது வீடியோ எடுத்துருக்கலாம். அது ரோடு சரியில்லைங்க, நின்று வர வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த வடபாதி மங்கலம் ரோடை போடவே மாட்டுறாங்க. என்னமோ அப்படியே தான் கிடக்கு. இங்கேருந்து திருவாரூர்லேருந்து வடபாதி மங்கலம் உள்ள நுழைவோம்ல அந்த ரோடு. அதனால தான் வீடியோ இது பண்ணிட்டேன். நம்ம மெதுவாக வர வேண்டியதாக இருக்கும். அதனால் இவன் என்னன்னா பள்ளத்தில் விட்டால் புரடியிலே ஒன்று போடுற பொழிச்சின்னு கடுப்பாகுது. அதான் அவங்கள திருவாரூரில் எங்கேயாவது இன்னும் இறக்கி விட்டுட்டு அப்படியே கிளம்பிடலான்ட்டு இருக்கேன். பஸ்ஸில் வரட்டும். அவ்வளோதான். அதோட நான் செத்தேங்க. அதோட ஏன்னா இப்போ கூட முதுவை பிடிச்சிருந்த டிஷர்ட்டு ஃபஸ்ட்டுக்கு வேணா டிஷர்ட்டை கைட்டி கொடுத்துருவாடி. டிஷர்ட்டை கைட்டி கொடுத்துருவா. போட்டு கிழிக்குன்னு கிழிச்சிருக்காப்புல ஒரு கடுப்பாகுது. என்ன ஜாமான் வாங்க போகிற? என்ன ஜாமான் வாங்க போகிற? கொலுசா? கொலுசு வாங்கிக்கலாம். லிப்ஸ்டிக்கும் வாங்கணும். நீங்கள் நல்லா லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு என் பெஸ்ட்டு வெறும் லிப்ஸ்டிக்காக வாங்கி அடிக்க வைக்கிறாப்புல இருக்குது. எங்கே வந்தாலும் ஒரு லிப்ஸ்டிக், எங்கே போனாலும் ஒரு லிப்ஸ்டிக். ஃபஸ்ட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆஹா போலீஸ்காரங்க அப்படி ஃபைனு போட்டால் காசு கட்டிடு சரியா? பார்க்க மாட்டுறாங்க. போகலாமா? இரு சார் நான் போய்க்கிறேன். திருவாரூர் வந்தால் கொஞ்சம் இதாக இருக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும் திருவாரூரில். வேறு இந்த அக்கா போயிட்டு வரு சார் நம்மளே பார்க்குறாரு. அப்படியே பஸ் ஏற்றி விட்டுறேன். பஸ்ஸில் வந்துரு. அப்புறம் வீட்டுக்கு போகிறப்ப இந்த டிஷர்ட்டு முதுகில் பாதி பக்கம் எடுத்துருவேன். நீ எப்படியும் என்ன பஸ்ஸு இவ்வளோ கூட்டமாக இருக்குது? என்ன ஒரு சரியாக பார்க்கலையே. யார் யார் திருவாரூருக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு இந்தமாரி ஊர் பேர்லாம் சொல்லுவீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அதெல்லாம் பார்த்தா. அந்தந்த ஊருக்கெலாம் வந்தால் நீங்களாம் பார்க்க வருவீங்களா மாட்டீங்களான்னு தெரியலை. அதெல்லாம் இருந்தாலும் நானும் என் பெஸ்டின் ட்ரிப்பு போகிற அன்றைக்கி ஒரு ஊராக வருவோம். நாங்கள் எங்கெங்கே இருந்தாலும் சரி இந்த இடத்துல இருக்கிறப்ப நாங்கள் கண்டிப்பாக ஸ்டோரி போட்டுருவேன். கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம், மீட் பண்ணுவோம். வருவீங்களான்னு தெரில, வருவாங்க. என்ன ஒரு 2-3 பேர்லாம் வர மாட்டீங்களா என்ன?
எனக்கு 2-3 பேர் வந்தாலே போதுங்க. பரவாயில்ல, அதுலேயே நான் கொஞ்சம் இன்னும் நல்லா வீடியோ பண்ண ஆரம்பிச்சிடுவேன். பரவாயில்ல, நம்மளையும் இத்தனை பேர் பார்க்குறாங்களே நினச்சி பார்ப்போம். ஏஜிஎஸ் பிள்ளை பஸ்ஸு போகுது, நாகப்பட்டினம் அந்த வண்டி. சரண் காலேஜ் பஸ்ஸு இன்னும் நான் ஒன்று கூட பார்க்கலங்க. ஐசாக் நியூட்டன் இந்த பையன் காலேஜ் போனால் தானே வரும். ஏஜிஎஸ் பிள்ளை தான் வருது. இவன் பைக்கு எங்கே போட்டிருக்கான்னு தெரியலையே. யார் இது? ஐயோ, பின்னாடி இருக்கிறத நான் மறந்து போயிடுறேனே. காதில் விழுந்துருக்காது. பாருங்க, பெஸ்ட்டி வச்சு ஃபன் பண்ணி விட்டுறேன். பாரு வரானா இல்லையானே. எந்த இடத்துல போட்டான்னு தெரியலையே. இந்த வாரம் இப்படி எங்கடா போவ? ஏன்டா எங்கடா போற? எங்கடா போற? போ தாத்தா குறுக்க வந்துட்டான், அவன் குறுக்க வந்துட்டாங்கிறான் பாருங்க. கதை கட்டுறான் ஏதோ. பாரு, ஏதோ ஆள்கிட்ட பேசிட்டு வந்திருப்பான் அந்த பைய பொல்லாப்ப உன் நம்பி. ஓகே, வண்டி எடுத்துகிட்டு அப்படியே இப்போ ஷாப்பிங் அழைச்சிட்டு போக வேண்டியதாங்க. எங்கே இருக்குது? அந்த இருக்குது. அப்படியே பானிபூரி சாப்பிட்றியா? அப்படியே இறங்கு. வண்டி எடுத்துகிட்டு வா. அங்கெல்லாம் அழைச்சிட்டு இல்லை, பசங்களாம் இருக்காங்க. நீ நாங்கள் அதுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அங்கே வந்துடு. வண்டி எடுத்துகிட்டு அங்கே காசு மட்டும் அவனுக்கு அனுப்பி விட்ரு. பார்த்து ஏறிடி. வண்டி எடுத்துகிட்டு வரட்டும், நம்ம போயிட்டு இருப்போம். எல்லாம் பசங்களாம் நிற்கிறாங்க, இல்லைன்னா நம்ம போயிருக்கலாங்க. எந்த பசங்க? அது தெரில. சரி, இங்கே பேர் சரணுக்கு கால் பண்ணி ஹெல்மெட்டு வாங்கிட்டு வர சொல்லு. ஹெல்மெட்டை மறந்தாச்சு. ஓகேங்க, அங்கே போனோம் வண்டி எடுக்கிறதுக்காக. பெஸ்ட்டி அழைச்சிட்டு போயிட்டு அப்படியே ஹெல்மெட் வாங்கலான்னு பார்த்தோம். பட்டு பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. நல்ல வீட்டுக்கு போகணும்பா. அதுவும் பசங்களை பார்த்துட்டா ஓடிடுவா. அதனால கிளம்பியாச்சுங்க அங்கேருந்து. பசங்க 10 பேர் பசங்க இருக்கிறப்போ ஒரு பொண்ணு இருக்கிறது தப்பு. அதனால நான் அழைச்சிட்டு வந்துட்டேன். இதுவே ஏதாவது ஷாப்பிங் பண்ணணுன்னா போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடும். பழைய பஸ் ஸ்டாண்ட் அடிச்சுட்டாங்க பேர், கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. மன்னார்வழியும் அப்படி தான். இங்கே தான் ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னா எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் அப்டேட் தெரிந்து கொள்ள கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுக்கோங்க. இனிமேல் விளாக் தொடர்ந்து இருக்குது. ட்ரிப்புக்கான வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பாரு எங்கே இருக்குன்னு சூப்பர் மார்க்கெட்டு. அப்படியே வாங்கிட்டு நான் போயிடுறேன் வீட்டுக்கு. இல்லை லேட்டாக ஆகிட்டுனாடி. சரி சகார் அதான் இருக்குமோ? ஆமாம், அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஷாகார் வாயில் நமக்கு எதுக்கு இங்கிலீஷு, தமிழ் யாரகிற. இது சூப்பர் மார்க்கெட் தான் நினைக்கிறேன். பாரு, லிப்ஸ்டிக்லாம் வாங்காத, சூப்பர் மார்க்கெட்டில் இருக்காது அதெல்லாம். சரிடி கத்தாதடி. போயிட்டு என்ன வேணுமோ வாங்கிட்டு வா. நானும் தான் வரேன். போ, எனக்கு என்ன வாங்கி தருவா அதையும் சொல்லு. அதெல்லாம் எனக்கு வேணாம். என் பெஸ்ட்டு சாவரி முடி கடை வச்சிருக்காப்புல இருக்கு. அடி பாவி, அவன் சூப்பர் மார்க்கெட்டில் லிப்ஸ்டிக் இருக்காதுன்னு நினச்சேன். மாடியில் இருக்கு. சை, காட்டு அதையும் காட்டிடு. அப்புறம் என்ன காட்டு எப்படி? இல்லை, என்னோடய ஃபேன்ஸுக்கெல்லாம் காட்டணும்ல என்னென்ன வாங்கி. ஐப்ரோ பென்சிலு, லிப்ஸ்டிக்கு, வேற
என்ன உடைக்க எடுத்தது? எதுக்கு? உன்னை அடிக்கிறதுக்கா? எங்கடி இருக்குங்க ஸ்லிப்பர் கடை? ஏறு, உன் தம்பி வரலையா? இரு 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 அங்கே நிப்பாட்டு வா படிக்கிட்ட ஏறிடுவில. அதெல்லாம் அப்படிதான். உன்னை கேள்வி பண்ணுற நான் மட்டும்தாண்டி இருக்கேன். எப்பா நேரமாக்கிட்டாங்க கருங்க, பொழுதே போயிட்டு. இந்த ஜாமான் வாங்குறதுக்கு இவ்வளோ நாளி. எனக்கு ஒன்று வேணும் வாங்கியிருக்கா, டார்க் சாக்லேட், அமுல் டார்க் சாக்லேட்டா, அது மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. சாக்லேட் எங்கடி? சாக்லேட்டு சரி சரி வச்சுக்க பத்திரமா. நீ கொன்று போட்டுரும் உன்னை. உனக்கு நீனா இறங்க இறங்க, நீ இறந்து வா. வழி தெரியல, தும்முரில் ஆடாத. சரி நீ இறங்கி நடந்தே வா. இருடி, உன்னை எங்கே இறக்கி விட்டு போயிருண்டி. ஸ்லிப்பர் கடையை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். அதாண்டி தேடிக்கிட்டு இருக்கேன். கத்தாதடி. ஐயோ கத்துற என் காது கிழிஞ்சிரும்ல இருக்குங்க. ஹெல்மெட்டு போட்டு அவ்வளோ கத்துறா. சரி சரக்கு வாங்க காசு கொடு. தரமாட்டியா? ரைட்டு விடு, நான் அங்கே போய் எப்படி வாங்கிக்கிறேன். உன் தம்பி லேட்டாக ஆக மாட்டி வரதுக்கு கடுப்பாகுது. இருடி, ஸ்லிப்பர் கடை தாண்டி தேடிட்டு இருக்கேன். ஐயோ இங்கே எங்கே இருக்குன்னு பாரு. செருப்பு கடை. எனக்கு ஒரு செப்பல் எடுத்து கொடுக்குறியா? வேணாம், எனக்கு செருப்பு வேணாம். செருப்பே எனக்கு வேணாண்டி. எங்கே இருக்கு? ஓகேடி ஓகே, தேங்க்யூ. சரி திட்டாத. இரு, நான் வண்டியை வளைச்சிட்டு வரேன், நீ வாங்கிட்டு இருடி. வளைச்சிட்டு வரடி. வளைக்க விட மாட்டா நீயும். வாயா, இங்கே எங்கே வளைக்கிறது? இதுக்குள்ளே போயிட்டு தான் வளைக்க முடியும். எங்கே போனான்னு சொல்லையே, ஓடிட பிறகு. எங்கடாவே? எங்கே காணும்? இல்லை தானே இந்த யாரும் ஒரு பொண்ணு வந்துச்சா? எங்கேயோ போயிட்டாளோ? ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போயிருப்பாங்க பொட்டு பார்க்குறதுக்கு. இருக்கலாம், பார்த்தீங்களா? ஐயோ வண்டி கிடக்கட்டும், யாரும் என்ன சொல்ல போகிறோம். வா. ஐயோ, ஒரு ஃபேன்சி ஸ்டோரை பார்த்தாலே ஏன் தான் இப்படி போகிறாங்கன்னு தெரியல லேடிஸ்லாம். சரி, இவ கூட வந்த மாதிரிங்க. பாரு, இன்னும் ஒரு மணி நேரம் பாரு, வெளில நிற்கிறேன். 2000 years later. போலாமா? ஐயோ வண்டி யாரா அப்படி போட்டது? அதில் வண்டி மேலே படலை, எல்லாம் எனக்கு கொண்டிருப்போம். வண்டியே ஊராட்டு வண்டி. என்னென்ன வாங்கணும்? அவ்வளோதானே? அப்படி என்ன தாண்டி பண்ணுவேன் இந்த கடையில்? நெய் கட்டு வாங்குறதுக்கு 2 மணி நேரம். அப்புறம் தீவனம், இதெல்லாம் தீவனம்லாம். தீவனம் உனக்கு தான், உங்கள் வீட்டில் போடுறது. ஏறிடுவியா? ஐயோ இவ கூட வந்து நான் மாட்டிக்கிட்டேங்க. நான் அன்னைக்கே முடிவு பண்ண கூட வரக்கூடாதுன்னு. ரைட்டு விடு. எப்படி பிடி. அது ஜாலியாக இருக்கும். இங்கே ஒரு பார்த்து பேசு. சரி, நான் ரங்கட்டனா இல்லை பார்த்துக்க. போமா இங்கே பாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ எனக்கு நீ காசு கொடு. 190 ரூபா. பிளாக் பார்ல எங்கேயுமே கிடைக்கல. இப்போ நான் வந்து கேஃப் தான் வாங்க போகிறேன். செருப்பு தான் இப்போ வாங்கிட்டியடி, அப்புறம் நாடி செருப்பு தெரியுமான்னு கேட்குறேன். ரைட்டு விடு. அங்கே போயிட்டு எனக்கு 200 ரூபா கொடுடி. ஐயோ இருக்குடி, உனக்கு இருடி. அங்கேருந்து உனக்கு மெனக்கட்டு அழைச்சிட்டு வரணும்ல, உனக்கு வேலைக்கார மாரி இருக்கேன். ஒரு 200 ரூபா கொடுக்குறது என்ன? அந்த டைரி மில்க் சாக்லேட் விட நீயே எடுத்துக்கடி.
கண்ணை வேற கூசுதுங்க அந்த சூரியன். மூவிக்கு போமாவா? ஆஹா, இன்னொரு நாள் போண்டி. மூவிலாம் நான் பார்க்குறது இல்லை இப்போலாம். ஆ, நீ இங்கே சோக்குனின்னு வச்சுக்க. நான் நல்ல பையனாக ஆகிட்டேன்டி இப்போ. ஸ்நாக்ஸ்லாம் வேணாம் எனக்கு. யாரா அந்த பொண்ணு? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லையே. கண்ணு என்ன இப்படி கூசுது? ஷோ, கண்ணு தெரிலங்க, எங்கே கொண்டு விட போகிறேங்க. அதான் சரணு பையன் வந்து வண்டி எடுத்துகிட்டு அவன் வரன்ட்டான், நீங்கள் எங்களை கிளம்ப சொல்லிட்டான். அதனால நான் கிளம்பிட்டோம். ஐயோ, என் பெஸ்டி ட்ரிப்புக்கு நான் யோசிக்கிறேங்க, இவ்வளோ அழைச்சிட்டு போவோமா வேணாமான்ட்டு. ஒரு பொண்ணை கூட பார்க்க விட மாட்டுறாங்க. என்கிட்ட ஒரு பொண்ணு கேட்குது சூப்பர் மார்க்கெட்டில், நீ யாரும் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ஆமாங்க அப்படின்னா நான் சிரிச்சிட்டாங்க. அதுக்கு ஐயோ ஓ ஏன் அந்த பொண்ணோட பார்த்தா உனக்கு என்ன ஏன் கோவம் வருது? நம்ம ஃபேன் அடி அவங்க. ஐயோ அடிக்கிறாங்க. ஐயோ இனிமேல் இந்த நீ பாருடி, உனக்கு இருக்குடி, போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு. யாராது? சொல்லுங்கள் ப்ரோ. இங்கே சும்மா திருவாரூர் ஷாப்பிங் வந்தேன். ஓகே ப்ரோ. சரி ப்ரோ ஹாய். ஓகே ஹாய். ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ வரேன். ஓகே ப்ரோ. பாய். ஒன்று அழைச்சிட்டு வந்ததுனால தெரிஞ்சிருது எல்லாருக்கும். உன்னை அழைச்சிட்டு வந்ததுனால தான் எல்லாருக்கும் தெரியுது. என்னைய தெரியாது, ஆனால் ஹெல்மெட்டை என்னைய தெரியாது யாருக்கும். ஓகேங்க. திருவாரூர்ல நமக்கு யாரா அது? என்ன எல்லாம் ஒரு மார்க்கமே பார்க்குறாங்க நம்மள. பரவாயில்ல, திருவாரூர்லேயும் நம்மள எல்லாருக்கும் தெரியுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுக்கோங்க. நம்ம ட்ரிப்புக்கான அப்டேட் நான் சொல்லிவிடுவேங்க. அப்புறம் இந்த திருவிழா வரப்போகுது. திருவிழா வர முடிஞ்சோடனே நான் கண்டிப்பாக ட்ரிப்பு தான். அது வரையும் பெஸ்ட்டியை வச்சு நான் ஃபன் பிளாக் பண்ணுறேன். உங்கள் சப்போர்ட்டை முடிந்த அளவுக்கு கொடுங்க. உங்கள் எதிர்பார்ப்பும் நான் கண்டிப்பாக நான் எதிர்பார்ப்பேன். ஓகே, லவ் யூ ஆல். டேக் கேர். பாய்.